எதனால இந்த அடுக்கு தும்மல் இருக்கு, இந்த நாள்பட்ட சளி பிரச்சனைகளுக்கான காரணம் என்னன்னா ஒரு அலர்ஜி தான். இப்போ நம்ம தலைப்பகுதிகளில் நம்ம முகத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஜோடி காற்று அறைகள் இருக்குது. அங்கே காற்றுகள் மட்டுமே இருக்கணும். அந்த காற்றுகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிருமி தாக்குச்சு அப்படின்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய படலம் வந்து தடிமனாக ஆரம்பிச்சிடும். அங்கே நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் நமக்கு வலிகள் இருக்கும், மூக்குலேருந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்கும், அடுக்கு தும்மல் இருந்துகிட்டே இருக்கும், தலை பாரமாக இருக்கும். காற்றுகள் இருக்க வேண்டிய இடத்துல, லேசாக இருக்க வேண்டிய இடத்துல நம்ம நீர் போய் தங்கிருச்சினாலே அங்கே வெயிட்டாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி மாத்திரைகள் போடுவாங்க, தைலத்தை தேய்ச்சிட்டே இருப்பாங்க, ரிசல்ட்டே கிடைக்காது. என்ன சிகிச்சை எடுக்கணும்னா, அந்த கிருமி தொற்றை வெளியேற்றணும். அந்த அலர்ஜி இருக்குது அப்படின்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தணும். ஸோ அது நீர்களை வந்து வேதி பிடித்தல் மூலியமாக, பற்றுன்னு சொல்லக்கூடிய சிகிச்சை மூலியமாக அந்த நீர்களை வந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே அந்த கிருமி தொற்றுகள் வெளியேறும் பொழுதே அந்த மெல்லிய படலம் வந்து தடிமனாக இருக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். தலைவலி தானாகவே சரியாக ஆரம்பிச்சிடும். இந்த அடுக்கு தும்மல், தலைவலி, தலைபாரம் இது எல்லாமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். அந்த கிருமி தொற்றுக்கு தான் நம்ம சிகிச்சை எடுக்கணும். அப்போது என்ன மாதிரியான வழிமுறைகள் ஃபாலோ பண்ணனா, ஃபஸ்ட்டு வந்து உணவில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் வந்து எடுத்துக்கணும். இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு நம்ம வீட்டில் இருந்தபடியே நிறைய மூலிகை கஷாயங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் நம்ம டீ, காஃபி இது எடுக்கிறதுக்கு பதிலாக சுக்குமல்லி காஃபி எடுத்துக்கலாம், இஞ்சி கஷாயம் எடுத்துக்கலாம். சிறப்பாக உங்களுக்கு இந்த டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இந்த ஈஸ்னோஃபில் கவுண்ட் நீங்கள் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதற்கு எல்லாமே அலர்ஜி தான் ஒரு முக்கிய காரணம். IgE அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க, அது ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அப்போது அந்த டஸ்ட் அலர்ஜினால் அந்த இன்ஃபெக்ஷனோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே குறையிறதுக்கு நம்முடைய மருத்துவமனையில் சிறப்பான ஒரு டானிக் மட்டும் கொடுக்குறோம். இது 1 மந்த் எடுத்தாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இந்த ஒரு 5 டேஸ் மட்டும் நாங்கள் நசியம் சொல்லக்கூடிய சிகிச்சை முறை அளிக்கிறோம். சிறப்பான ஒரு மூலிகை தைலங்கள், நிறைய மூலிகை இலைகள் போட்டு காய்ச்சி அந்த